இசையமைப்பாளர் இளையராஜாவை மீண்டும் சீண்டும் விதமாக பாடலாசிரியர் வைரமுத்து ட்வீட் ஒன்றை செய்துள்ள நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கண் சிவந்தால் மண் சிவக்கும் படத்தின் பாடலை குறிப்பிட்டு பாடலாசிரியர் வைரமுத்து ட்வீட் செய்துள்ளார். தற்போது நாம் அதனை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். மேலும் கூடுதல் விவரம் செய்த ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், தற்பொழுது வைரமுத்து மீண்டும் இளையராஜாவை சீண்டி ட்வீட் செய்துள்ளார். இந்த ட்வீட்டில் என்னென்ன விஷயங்களை அவர் தெரிவித்துள்ளார்? கூடுதல் விவரங்கள். சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கின் போது இந்த பாட்டுக்கு இசையமைத்த அந்த இசையமைப்பாளர்களுக்கு தான் அந்த பாட்டு சொந்தம் என்பதெல்லாம் என்றெல்லாம் இளையராஜா குறிப்பிட்டிருந்தார். அதற்கு பாடலாசிரியர்கள் தரப்பில் கடும் கண்டனங்கள் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் தனியார் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய வைரமுத்து, அதாவது இசையமைப்பாளர் இளையராஜாவை குறிப்பிடாமல் பாடல் இசையமைத்தவருக்கு மட்டும் அந்த பாடலுக்கு உரிமை கிடையாது, பாடல் வரிகளுக்கு எழுதியவருக்கும் அதில் உரிமை உண்டு என்றெல்லாம் கூறியிருந்தார். அப்பொழுது இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கங்கை அமரன் வைரமுத்துவை கடுமையாக விமர்சனம் செய்திருந்தார். இந்த நிலையில்தான் மே தின வாழ்த்து தெரிவிக்கும் வகையில் தனது எக்ஸ் தளத்தில் வைரமுத்து ஒரு பதிவினை வெளியிட்டிருக்கிறார். அதில் உழைப்பு, காதல், பசி இந்த மூன்றுமே மண்ணுலகை இயக்கும் மகா சக்திகள். அந்த உழைப்பு உரிமை பெற்ற நாள் இந்த நாள். தூக்கு கயிற்றுக்கு கழுத்து வளர்த்தவர்களுக்கு குண்டுகள் குடைவதற்காக நெஞ்சு நீட்டியவர்களும் வீர வணக்கத்துக்குரியவர்கள். இந்த சிறப்பு நாளுக்கு ஒரு சிவப்பு பாடலை காணிக்கையாக எழுத்து என்றெல்லாம் வைரமுத்து குறிப்பிட்டு, மேலும் அதில் பலவற்றை அவர் குறிப்பிட்டிருந்தார். அதில் பாடல் என்பதே பாடலாசிரியர் இசையமைத்தவருக்கு மட்டும் சொந்தம் அல்ல அப்படி என்றெல்லாம் குறிப்பிட்டிருந்தார். இந்த பாடல் வரிகளை, அதாவது சிவப்பு பாடல் காணிக்கை என்று குறிப்பிட்டு அதில் எழுத்து வைரமுத்து, இசை இளையராஜா, குரல் இயேசுதாஸ். இந்த பாட்டு இந்த மூவருக்கும் மட்டுமல்ல, உழைக்கும் தோழர் ஒவ்வொருவருக்குமே சொந்தம் என்றெல்லாம் இளையராஜாவை மீண்டும் வம்பிழுக்கும் விதமாக வைரமுத்து குறிப்பிட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. ராஜேஷ், தகவலுக்கு நன்றி.